ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிலை கொடி வீட்டுல வைக்கலாமா, வச்சு வளர்க்கலாமான்றது ரொம்பவே சந்தேகமா இருக்கு நிறைய பேருக்கு. சிலர் வைக்கலாம், சிலர் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பொதுவா வெற்றிலைன்னு சொன்னாலே அது வெற்றியை தரக்கூடிய இலைன்னு அர்த்தம். இந்த இலை எல்லா தெய்வத்துக்குமே உகந்தது. குறிப்பா ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே உகந்தது. எந்த ஒரு சுப நிகழ்ச்சினாலும் வெற்றிலை இல்லாம சுப நிகழ்ச்சியே கிடையாது. அந்த மாதிரி எந்த பூஜை செஞ்சாலும் மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சு வெற்றிலையில வச்சுதான் பூஜையே ஆரம்பிப்பாங்க. அதனால தாராளமா இந்த வெற்றிலை கொடியை வீட்டுல வச்சு வளர்க்கலாம். வீட்டுல மண்தரை இருந்தா அதுல பதியம் போட்டு வளர்க்கலாம். அப்படி இல்லாதவங்க தொட்டியில வச்சு வளர்க்கலாம். இந்த வெற்றிலை கொடியை மரத்தோட சேர்த்து ஏற்றி விட்டா நல்லா செழுமையா இலைகள்லாம் பெருசா வளரும். இது மகாலட்சுமியின் அம்சம்னு சொல்லுவாங்க. இந்த வெற்றிலை துளசி இலைகளை போலவே மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதனால கண்டிப்பா வீட்டுல வச்சு வளர்க்கக்கூடிய செடி கொடிகள்ல இதுவும் முக்கியமானது உண்டு. அதனால இதை நம்ம கண்டிப்பா வளர்க்கலாம்.